டிஎன்பிஎஸ்சிக்காக ஒரு சிம்பிளிஃபிகேஷன் சம்மு உங்களால் இந்த சம்மை சால்வ் பண்ண முடியுதான்னு பாருங்கள். 1/4 பவரில் -2 -3 × 8 பவர் 2/3 ப்ளஸ் 4 பவர் 0 ப்ளஸ் 1/16 ஹோல் பவர் -2. ஃபஸ்ட் இங்கே பாருங்கள், இதனுடைய அடுக்கு வந்து மைனஸில் இருக்குது. அதனுடைய குறியை மாற்றணும் அப்படின்னா இதை அடிமானத்தை வந்து தலைகீழியாக போடணும். அப்போ 1/4 எப்படி எழுதிக்கலாம்? 4ன்னு எழுதிக்கலாம். பவரில் வந்து 2. புரியுதுங்களா? அடுக்குனது குறிய மாற்றுறதுக்கு அடிமானத்துடைய தலைகீழி போட்டால் போதும். அடுத்தது -3 × 8 எப்படி எழுதலாம் அப்படின்னா 2 பவர் கியூப்னு எழுதிக்கலாம். ஸோ ஹோல் பவர் 2/3 ப்ளஸ் 4 பவர் 0 எனிதிங் பவர் 0ங்கிறது 1. சரிங்களா? 5 பவர் 0 எனிதிங் பவர் 0 1 ப்ளஸ் 1/16 இருக்கா, அதனுடைய குறியை மாற்றணும். அப்போ வந்து என்ன பண்ணலாம்? 16 பவரில் 1/2ன்னு எழுதிக்கலாம். ஏன்னா அடுக்கு வந்து மைனஸில் இருக்கக்கூடாதுங்கிறதுக்காக அப்படி எழுதியிருக்கோம். சரி, இன்னும் கொஞ்சம் சிம்பிளை பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த 3க்கு இந்த 3 கேன்சல் ஆயிரும். 4 பவர் ஸ்கொயருங்கிறது 16 -3. ஸோ 2 பவர் 2ங்கிறது 4 ப்ளஸ் 1 ப்ளஸ் பாருங்கள் 16 பவரில் வந்து 1/2 இருக்குது. ஸோ 16 பவரில் வந்து 1/2 இருக்குது. அதாவது ஒன்றும் இல்லை, இங்கே பாருங்கள், எக்ஸ் பவர் 1/2னா என்ன அர்த்தம்? ஸ்கொயர் ரூட் ஆஃப் எக்ஸ்னு அர்த்தம். இதே எக்ஸ் பவர் 1/3னா என்ன அர்த்தம்? கியூபிக் ரூட் ஆஃப் எக்ஸ்னு அர்த்தம். அப்போ 16 பவர் 1/2னா என்ன அர்த்தம்? ஸ்கொயர் ரூட் ஆஃப் 16 அர்த்தம். ஸோ ஸ்கொயர் ரூட் ஆஃப் 16ங்கிறது 4 × 4 தானே 16. அப்போ 4 தான் வரும். ஸோ இதோட வேல்யூ 4. ஸோ இங்கே பாருங்கள், 16 -3 × 4ங்கிறது 12 ப்ளஸ் 1 ப்ளஸ் 4. ஸோ இதை சிம்பிளை பண்ணிங்கன்னா 4 ப்ளஸ் 1 ப்ளஸ் 4. ஸோ டோட்டலாக ஆன்சர் வந்து 4 + 4 8 1 9. 9ங்கிறது தான் சரியான விடை. தேங்க்யூ ஸோ மச்.